ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு ஃப்ரண்ட் ஃபோர்க்கு கூட அடிஷ்னலாக ஒரு ஷாக் அப்சர்வர் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதை இங்கே நிஜம் ஆக்கியிருக்காங்க நம்ம பிஎன்டபிள்யூ மோட்டாராட். அவங்களோட அட்வென்ச்சர் டூரரான R1250 GSல ஃப்ரண்ட் ஃபோர்க்குக்கு பின்னாடி, அதாவது சாசியில் ஒரு ஷாக் அப்சர்வர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இதை டெலிலீவர் சஸ்பென்ஷன்னு சொல்லுவாங்க. அட்வென்ச்சர் டூரர்ஸ்ன்னு எடுத்துட்டாலே அதுக்கு வந்துட்டு ஹையர் கிரவுண்ட் கிளியரன்ஸ், ஹையர் சென்டர் ஆஃப் கிராவிட்டி, அப்புறம் வண்டி வந்துட்டு ஹெவியாக இருக்கும். இவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு ஒரு ஹார்ட் பிரேக் பண்ணமோ ஃப்ரண்ட் அண்ட் டைவ் ஆகிட்டு அது திரும்ப ஃபோர்க்கால் ரீபவுண்ட் ஆகணும்னா நிறைய டைம் கன்சியூம் பண்ணுறது மாதிரி இருக்கும். இதனால் வண்டியோட ரைடிங் ஸ்டெபிலிட்டி வந்து புவர் ஆகும். இதை டேலி பண்ணுறதுக்காக தான் டெலிலீவர் சஸ்பென்ஷன் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க சாசியில். இந்த சஸ்பென்ஷன் வண்டியோட ஷாக்ஸை மட்டும் அப்சர்வ் பண்ணாமல் பிரேக் டைவ்ஸையும் ரெடியூஸ் பண்ணும். அப்போது அந்த ஃப்ரண்ட் ஃபோர்க் என்ன பண்ணுவோன்னா வண்டியோட வீலை கைட் பண்ணும்.